இப்போ காலையில் 7 மணி ஆயிடுச்சு. நம்ம கிச்சனில் குக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த அடுப்பை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. அப்போ சரி இன்றைக்கி நம்ம ஒன்றா சேர்ந்து குக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். வெளியே நல்ல மழையாக இருக்குது. இந்த அடுப்பு பாருங்கள், இது 15 வருஷத்துக்கு மேலே பழக்கம் இருக்கிற ஒரு அடுப்பு தான். இது மாமியாரோட வீட்டில் அடுப்பு தான். இதில் வந்துட்டு 3 அடுப்பு இருக்குது. ஒன்று கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதில் வந்துட்டு இதே மாதிரி ஒரு மெட்டல் ரிங் இருக்குது, இரும்போட ரிங் இருக்குது. அது வச்சுட்டு சின்ன பாத்திரம்லாம் வைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணலாம். இன்னொன்று வந்துட்டு அதோட இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதுக்கு கீழே பாருங்கள், ஒரு வயர் ரேக்கு மாதிரி தெரியுது இல்லைங்களா? அதில் வந்துட்டு அந்த ஆஷஸ் சாறு எல்லாம் வந்துட்டு கீழே அடுத்த ஒரு ஸ்டெப் இருக்குது. அதில் விழுந்ததுக்கப்புறம் நம்ம அதை அங்கேருந்து ரிமூவ் பண்ணிடுவோம். இதே மாதிரி 3 அடுப்பு இருக்குது. ஒன்று பெருசாக இருக்குது. அதில் சாதம் அரிசியெல்லாம் வேக வைக்கிறது இந்த பெரிய அடுப்பில் தான். குழம்பு அந்த மாதிரியெல்லாம் சின்னதில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் இது இருக்குது. அதில் ஒரு சின்னதாக இருக்கிற அடுப்பு இருக்குது பாருங்கள். ஆனால் அதுக்கு இந்த மாதிரி ஓட்டை இல்லை. நம்ம விறகு இருக்குது இல்லைங்களா, மரம் வச்சுட்டு எரிக்கிறதுக்கான ஸ்பேஸ் அந்த நடுவில் இருக்கிற சின்ன அடுப்புக்கு இல்லை. அப்போ என்ன செய்யற அப்படின்னா, எப்போவுமே அதில் ஒரு பாத்திரம் தண்ணி வச்சுடுவேன். தண்ணியே இல்லை, ஏதோ சூடு போகாமல் இருக்கிறதுக்காக வைக்கிறதுக்கு தான் அந்த சின்ன அடுப்பு. அதில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எப்போவுமே ஃப்ளாஸ்கில் வைக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி வச்சுட்டு மூடி வச்சுருவேன். அதுக்கப்புறம் இந்த அடுப்பில் தீ வைக்கும்போது இந்த அடுப்பிலிருந்து அந்த அடுப்புக்கு ஒரு சின்ன ஹோல் இருக்குது. அந்த ஹோல் வழி தீ அந்த குட்டி அடுப்பிலும் போய் அதுவும் எரிஞ்சிடும். அண்ணி தான் அவங்க காலையிலே தீ அடுப்பில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கு. தீ முதல்ல இந்த மாதிரி பற்ற வைக்கிறதா கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் ரொம்ப ஒன்றும் டைம் ஆகாது, சீக்கிரம் ஆகும். அந்த அடுப்பு கொஞ்சம் சூடாகி தீ பிடிக்கிறதுக்கு ஒரு டைம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த தீ அந்த சூடு இந்த அடுப்பில் நைட்டு வரைக்கும் அப்படியே இருக்கும். இந்த அடுப்புக்கு ரொம்ப கம்மியாக இருக்கிற விறகு போதும் எரிக்கிறதுக்காக. ரொம்ப அதிகமாக ஒன்றும் வேண்டியதில்லை. அந்த ஓட்டை பார்த்தாலே தெரியும், உள்ளே நம்ம விறகு வைக்கிற இடம் ரொம்ப சின்னதாக இருக்குது. முதல்ல குடிக்கிறதுக்கான தண்ணி வச்சுட்டேன். அது கொதித்து மாற்றி வச்சதுக்கப்புறம் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம். இன்றைக்கி நான் தான் செய்கிறேன் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் எல்லாம். அப்போது உங்களையும் காமிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். முதல்ல இப்போ தீ ஃபஸ்ட்டு பற்ற வைக்கிற டைமில் மெதுவாக தான் எரியும். அந்த அடுப்பு ஃபுல்லாக சூடாகி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். சூடாயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்கிற விறகு போதும். இப்போ நான் காமிச்சு தர்றேன் இந்த சின்ன அடுப்பில் எப்படி தீ இருக்கு அப்படி பாருங்கள். இந்த அடுப்பில் நம்ம தீ வைக்கலை, அந்த தண்ணி வச்ச அடுப்பில் இருந்தால் இந்த அடுப்புக்கு தீ இருக்கு. அதே மாதிரி ரெண்டாவது இருக்கிற சின்ன அடுப்பில் தீ வைக்கும் போதும் அதுவும் இந்த அடுப்புக்கு லைட்டாக ஒரு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை வழி இந்த அடுப்புக்கு மறுபடியும் தீ வரும். புகை எதுவுமே உள்ளே வராது. இதே மாதிரி வெளியே தான் அதோட பைப் இருக்குது. அது வழி வெளியே மேலே இதே மாதிரி புகை போயிடும். வீட்டுக்குள்ளே எதுவுமே வராது. இந்த மழைக்கு முன்னாடி எடுத்த ஒரு வீடியோ தான் அது. தண்ணி நல்லா கொதித்து மாற்றி வச்சதுக்கப்புறம் இப்போ நான் உப்புமாவை செய்ய போகிறேன். நான் தான் உப்புமாவை செய்கிறேன் இன்றைக்கி. உருளி தான் இந்த பாத்திரம். இந்த பாத்திரம் நம்ம குக்கிங் சேனலில் நான் யூஸ் பண்ணும்போது கேட்டாங்க என்ன பாத்திரம் இது அப்படின்ட்டு. நம்ம கேரளாவில் ட்ரெடிஷ்னலாக இதுக்கு உருளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது இண்டாலியத்தில் அவைலபிளாக இருக்குது, அலுமினியத்தில் இருக்குது, அதே மாதிரி ப்ரான்ஸிலும் இருக்குது. இது இண்டாலிய உருளி. வெஜிடபிள் உப்புமா தான். அப்போது இதோட ரெசிபியில் நம்ம குக்கிங் சேனலில் அப்லோட் பண்ணி இருக்குது. நீங்கள் பார்க்கலன்னா அங்கே பார்த்துக்கோங்க. இப்போது நான் இன்றைக்கி செய்கிற குக்கிங்கில் எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த உப்புமாவுக்கும் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெயும் நம்ம வீட்டில் நேச்சுரலாக செஞ்சு தோட்டம் இருக்குது, அங்கே தேங்காய் எடுத்து காய வச்சு வெளியில் போட்டு எண்ணெய் பண்ணி எடுக்கிற எண்ணெய் தான் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கு. பிராண்டட் ஆயில் அந்த மாதிரி எதுவுமே நம்ம வீட்டில் வாங்குறதில்ல. உப்புமா ரெடியாக இருக்குது. மட்டை அரிசி தான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறேன். அடுப்பு நல்ல சூடாக இருக்குது, அதனால நம்ம கொஞ்சம் நேரத்தில் அரிசி போட்டுருவேன். அப்போ காலையில் அரிசி போட்டு ஒரு 2 மணி நேரம் ஆகும் இது வெந்து கிடைக்கிறதுக்கு. அதனால அது மெதுவாக அங்கேருந்து வேகட்டும். இப்போ அடுப்பு நல்ல சூடாக இருக்குது, அதனால விறகு கம்மியாக போதும். எரியெல்லாம் இதே மாதிரி
அது அடுப்பில் சூடு இருக்குது, அந்த சூட்டில் தான் இந்த அரிசி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. மெதுவாக கொதித்து அங்கே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இதை வடிச்சிக்கலாம். முதல்ல வீட்டில் வந்துட்டு ட்ரெடிஷ்னலாக இருக்கிற அடுப்பு இருக்குல்ல, இந்த கல் வச்ச மாதிரி இருக்கிற அடுப்பு, அந்த மாதிரி அடுப்பு தான் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி அடுப்பு வந்துட்டு பண்ணி கொடுக்குறவங்க இருக்கிறாங்க இங்கே. அவர்கிட்ட ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க பண்ணி கொடுத்த அடுப்பு தான் இது, லைஃப் லாங் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த நடுவில் குட்டி அடுப்பில் வச்சு தண்ணி பாருங்கள், அதுவும் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏதாவது நமக்கு சூடு போகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த அடுப்பில் வச்சா போதும். அதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி அங்கே எப்போவுமே இருந்தால் சுடு தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணியை நம்ம சூடு பண்ண வேண்டியதில்லை, அது அங்கே இருக்கட்டும். பாருங்கள், அரிசி ஆல்மோஸ்ட் வெந்திருக்கு. இது இப்போ நம்ம வடிச்சிக்கலாம். குக்கரில் போட்டு இங்கே நம்ம அரிசி வைக்கிறதில்ல, எப்போவுமே இதே மாதிரி காலத்துக்குள்ளே நிறைய தண்ணி ஊற்றி தான் அரிசி வேக வைக்கிறது. அதுக்கப்புறம் வடிச்செடுத்துடுறேன். வடிச்செடுக்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அதை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாத்திரம் பாருங்கள், இந்த பாத்திரத்தில் தான் நம்ம இந்த கஞ்சி வடிகட்டி எடுக்கிறது. அப்போ இந்த பாத்திரத்தோட பேர் வந்து கஞ்சிக்கலம் இல்லை வார்க்கக்கலம் அப்படியெல்லாம் இங்கே சொல்லுவாங்க. இது வந்து நல்ல வெயிட்டாக இருக்குது, வெங்கல பாத்திரம் தான் இது. இது ஒரு 20 வருஷத்துக்கு மேலே எல்லாம் பழக்கம் இருக்கும் அந்த வெங்கல பாத்திரத்துக்கு. இப்போ அண்ணி வந்து கஞ்சி வடிகட்டி வடிச்சிட்டு இருக்கு. நல்ல சேஃபாக இருக்குது இந்த பாத்திரம், நல்லா வெயிட்டாக இருக்கிறதுனால மேலே எதுவுமே கொட்டாது, சேஃபாக அங்கேயே இருக்கும். அதே மாதிரி இந்த பாத்திரம் வந்து இங்கே அலுமினியத்திலும் ஸ்டீலிலும் அவைலபிளாக இருக்குது. எவ்வளோ சின்ன பாத்திரமாக இருந்தாலும் பெரிய பாத்திரமாக இருந்தாலும் இதில் சேஃபாக அப்படியே நிற்கும். தீ வந்து நல்லா எரிஞ்சிட்டு இருக்கு. தீ எரியறதோட அந்த அடுப்பு வந்து நல்ல சூடாக இருக்குது. இப்போ வந்து குழம்பு நான் வைக்கிறேன். குழம்பு என்ன இன்றைக்கி செய்கிறேன் அப்படின்னா மீன் குழம்பு தான். புளிப்பாக இருக்கிற பச்சை மாங்காய் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்கிற மத்தி குழம்பு தான் இன்றைக்கி நான் மெயின் சைட் டிஷ்ஷாக செய்கிறது. இதே மெத்தடில் அயிலை குழம்போட ரெசிபி நம்ம சேனலில் குக்கிங் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கு, அது பார்த்துக்கோங்க. ரெண்டு நாளாக மழை அப்படியே பெஞ்சிட்டு இருக்குது. இனி இப்போது இடையில கொஞ்சம் கேப்பு வந்துச்சு, கொஞ்ச நாள் மழை இல்லாமல் தான் இருந்தேன். இப்போ வந்துட்டு மறுபடியும் மழை பெருசாக பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் தெரியல, பார்க்கலாம். இந்த அடுப்பில் தீ பிடிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஒன்றும் விறகு வேண்டியதில்லை, விறகு நம்ம எடுத்துக்கலாம். அந்த சூடிலே வந்து எல்லாமே வேக வச்சு எடுத்துக்கலாம். தீ ரொம்ப கம்மியாகிற மாதிரியாக இருந்தால் மட்டும் ஒரு பீஸ் சின்ன விறகு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணால் போதும். இரும்பு சட்டியில் இப்போ நம்ம பீன்ஸ் பொரியல் செய்ய போகிறேன். நம்ம குக்கிங் சேனலில் நான் வந்து இந்த அடுப்பில் எதுவுமே குக் பண்ணி காமிக்கலை, எல்லாமே ஸ்டவ்வில் தான் செய்கிறேன். ஆனால் இது வந்து நாங்கள் வீட்டில் ரெகுலராக எப்போவுமே செய்கிற ஒரு மெத்தட் தான். மண் சட்டியில் தான் குழம்பு வைக்கிறது, அதே மாதிரி இரும்பு சட்டி தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது. அந்த மாதிரி தான் செய்கிறேன். வீட்டில் எப்படி ஒரு நார்மலாக குக்கிங் செய்கிறீங்களோ அதே மாதிரி தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இது நான் ஊரில் சொல்கிறேன், கேரளாவில். கோயம்புத்தூரில் இருக்கும்போது நம்ம எல்லாமே ஸ்டவ்வில் தான் செய்கிறேன். மத்தி மீன் இருந்து கொஞ்சம் மீன் வந்து நான் மாற்றி வச்சுருந்தேன், அது இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு நல்லா சூடாக இருக்கிறதுனால எல்லாமே உடனே சீக்கிரம் முடிச்சிடுவேன். இல்லை பிரேக்ஃபாஸ்ட் முடித்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் செய்கிற மாதிரி இங்கே செய்ய மாட்டாங்க. எல்லாம் ஒரு 12 மணிக்குள்ளே லஞ்ச் ரெடி ஆகிடுவேன். இந்த மீன் வறுக்கிறதோட ரெசிபி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கு, பிடிச்சிருந்தா பார்த்துக்கோங்க. இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம சூடாக லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம். லஞ்ச் ரெடியாக இருக்குது, நான் இது சாப்பிட்டு வரேன். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம உடனே பார்க்கலாம். அது வரைக்கும் வணக்கம்.